இது சிரமணா அஸ்தீரம் ஜீவிதம் லோகே அஸ்தீரம் புத்திரலாபானி யசோ தர்மம் எதுன்னா மாசி மாதம் நம்முடைய ஏகாதசியில எம்பெருமானுக்கு விசேஷமாக காத்தால விஷ்ணுவாகி காலகந்தி திருவண்ணந்தாகி விசேஷமா தங்களுடைய இதில் இன்னைக்கு விசேஷமா சுவாமி விஷ்ணு சகசராமார்த்தனுடைய 1008 நாமத்தை பண்ணுமே, அதாவது ஸ்திரம். அப்போ இந்த பாக்கியம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறது. ஆனால் சேர்த்துக்கொண்டிருக்க கந்தவராஜ பிரதிமம் லோகே வித்யாத பௌருதம் தீர்க்கபாதுமத்த மாதங்க காமினம் சந்திரகாந்தாரணம் ராமம் அதீவ பிரிய தரிசனம் ரூபௌதாரிய முனிபும்சாம் திருஷ்டி சித்தாபகாரினம் ஸ்வயமான முகாம்புஜா பீதாம்பசித்வி சாட்சாத் எதிராம் என்பதுன்னா குழந்தைகள் பூடலாகி இந்த பூடை பிரபாவத்தை சேர்த்துட்டு விசேஷமாக பிரபாவம் நீங்கள் எப்படியா சேர்க்கணும்னு. அதனால நீங்கள் விஷ்ணு சகசநாமத்தை எப்படி பண்ண பிறகு அந்த பலன் கிடைக்காது. கோதண்டராம சுவாமி தாயார் ஏமாற்ற கற்பதிகாம் சுரசேவியமானா நாசாகிரபாக நிவேசித ரத்தன பூஷாம் வாஜாமகோதர மகாபிரபு விஷ்ணு தியாயாமி சுத்திதனையா சர்வாபிட்ட பிரதாயினி ஸ்ரீ ராமச்சந்திரமணி தாயார் வெற்றனோ ரட்சிஷம்மனா ஆஞ்சநேய சுவாமி உதாரங்கசதம் க்ஷதா ராமபக்தம் துசத்தன்ன லோலம் வீரசீமா ஹனுமான் அவங்க காரி சிந்தி நான் சேர்த்துக்கிட்டு தொடர் தரிசன பிராப்தி வந்துட்டே இருக்கிற ரகுரம்.